இருமும்போது இல்லை நான் தும்பும்போது உங்களுக்கு யூரின் லீக் ஆகுதா? ஹாய், ஐம் மர்சி, ஃபிசியோதெரபிஸ்ட் ஃப்ரம் JH ரீஹாபிலிட்டேஷன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்குவோம். யூரின் லீக்கேஜ் வந்து எதனால் ஆகும், எப்படி ஆகும்? மோஸ்ட் காமனாக இந்த ப்ராப்ளம் வந்து ப்ரெக்னென்ட் விமென்க்கும் இமீடியட்லி ஆஃப்டர் சைல்ட் பர்த்தும் வந்து இருக்கும். ஏதாவது நம்ம ஹெவியாக ஸ்ட்ரெயின் பண்ணி ஒர்க் பண்ணும்போது வரும். ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்டேர்ஸ் கிளைம் பண்ணும்போது, ஏதாவது ஹெவியாக லிஃப்ட் பண்ணும்போது, சம்டைம்ஸ் காஃப் பண்ணும்போது, ஸ்னீஸ் பண்ணும்போது, லாஃப் பண்ணும்போதுலாம் கூட இது வரும். இது ஏன் வருதுன்னா, நம்ம பிளாடரோட ப்ரெஷரை வந்து இன்க்ரீஸ் ஆகும்போது இந்த ப்ராப்ளம் வரும். இது பேர் வந்து ஸ்ட்ரெஸ் இன்கான்டினன்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ நம்ம பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸ் எல்லாமே வந்துட்டு டியூரிங் சைல்ட் பர்த் அண்ட் ஆஃப்டர் சைல்ட் பர்த் ஸ்ட்ரெச் ஆகி வீக்கன் ஆயிடும். ஸோ இந்த மசில்ஸை நம்ம ஸ்ட்ரெங்தன் பண்ணும்போது நம்ம பிளாடரோட கண்ட்ரோலை நம்ம திருப்பி ரீகெயின் பண்ண முடியும். இன்னும் வேறு என்னெல்லாம் பண்ணலாம்? நம்மளோட டெய்லி டயட் அண்ட் நம்மளோட எவ்ரிடே லைஃப் ஸ்டைலில் வந்து நம்ம வந்து சேஞ்ச் பண்ணணும். நிறையா கேஃபினேட்டட் காஃபி, டீ ஆர் ஏரியேட்டட் சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் அந்த மாதிரி நீங்கள் குடிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். ஏன்னா இது வந்து நம்ம பிளாடரை இரிட்டேட் பண்ணும். நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம்னா பிளாடர் ட்ரைனிங் அண்ட் டைம் வாய்ஸ். இது என்னன்னா நம்மளோட பாத்ரூம் ஸ்கெடியூலை வந்து நம்ம ரொட்டீனாக வந்து ஆக்கிக்கிறதுக்கு வந்து நம்ம பிளாடருக்கு வந்து ரீட்ரெயின் பண்ணி அந்த கண்ட்ரோல் கெயின் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஒரு சிம்பிள் எக்ஸசைஸ் நம்ம என்ன பண்ணலாம்னா, நம்மளோட பிளாடரை எம்டி பண்ணிட்டு பிளாடர் வந்து நம்ம கண்ட்ராக்ட் பண்ணி ஒரு டைட்டன் பண்ணி ஹோல்டு பண்ணி ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்க்கு பிடிச்சிட்டு ரிலாக்ஸ் பண்ணணும். ஸோ இது வந்து நீங்கள் எப்போ வேணாலும் பண்ணலாம். நீங்கள் வந்து இதை கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணும்போது உங்களோட பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸ் இன்னும் இம்ப்ரூவ் ஆகும். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.